ஹாய் ஹலோ வெல்கம் டு ஏஎம் கோட் யூடியூப் சேனல். என் பேர் துரை. நம்ம இப்போ வேர்ல்பூல் ஃப்ரிட்ஜ் டோர் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த மாடல் வேர்ல்பூல் ஜீனியஸ் மாடல் 165 லிட்டருக்கு இந்த டோரு. இது வேர்ல்பூல் 200 லிட்டர். இந்த மாடல் வேர்ல்பூல் 190 லிட்டர் ஜென்ஒய் மாடல் டோர். இந்த மாடல் வேர்ல்பூல் 245 லிட்டரு. அதே ஜென்வாயில் 245 லிட்டர் மாடல் டோர். இது 260 லிட்டர் டோர். இது வேர்ல்பூலில் 310 லிட்டர் டோர்.